அனைவருக்கும் வணக்கம். பேர் அதிகாரம் வகிக்கும் பங்கு உயிரோட்டம், நீர் அதிகார பணியுருகும் தேரோட்டம். ஓர் அதிகாரமாக விரித்த தொகுதி வைப்பு பேரதிகாரம் வகிக்கும் பங்கு பிறப்புரிமை. நீரதிகாரம் பனிக்கட்டி, உருகிய உயிரோட்டம் ஏரதிகாரம் மண்ணின் மனித தேரோட்டம். தேரோட்ட நடைமுறை வாழ்வியல் நோக்கு. ஆரோசை அமரோசை தமிழிசை ஒலிப்பு ஓர் ஓசை ஒருங்கு கூடி நிற்கும் அறிவோசை. யாரோடு பேசாது சேர்க்கும் பதிவு. பதிவு ஆலத்தி ஆலப்பன் பாடி புதிய உறவுமுறை வரலாறு. பதிவாக சிலம்பு புகழ் அழகுபட பதிவில் காட்டளத்தி நிறவாளத்தி பண்ணாளத்தி. பன்னிசை ஆழத்தி ஏற்ற இறக்கத்தில் பண்பாட எடுத்து தொடுத்து முடிக்கும் மண்ணும் நீரும் நிலமும் செழிக்கும். பண்டைய குறிஞ்சிப்பண் புறநீர்மை பூவாளம். புறநீரும் அகம் அழகாய் புறவாட நண்பகலில் செந்துருத்தி பெயர் சூடி வறண்ட நிலத்திலும் செவ்வழி பாடி பெற வேண்டிய சூழலும் பன்னத்தி. பன்னத்தி பாட்டிடை கலந்த பொருளின் வண்ண களஞ்சியமாய் வரிவடிவ சொல்லோவியமாய் பன்னிசை பாடல் விருப்பமோடு சீரடியாய் மண்ணிடை பணிதனில் இனிய நினைவகம்.